Hi friends, welcome to our channel Fish and Petshabby. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா எப்படி ஈஸியாகவே வந்து பட்ஜெஸ் வந்து இது வந்து அடல்ட் அப்படிங்கிற மாதிரி எப்படி கண்டுபிடிக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டோம்னா ஜென்ரலாக வந்து எக்கச்சக்க பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். லைக் வந்து பட்ஜெஸில் வந்து எப்படி வந்து அடல்ட் இந்த பட்ஜெஸ் வந்து அடல்ட் தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறது வந்து ப்ரீடர்ஸ் நிறைய பேர் தெரியும், நம்ம சேனலில் இருக்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து அவ்வளோவா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யாருக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா பிகினர்ஸாக வந்து புதுசாக இப்போ வந்து இந்த ஹாபியில் வந்து இந்த மாதிரி வந்து பேர்ட்ஸ் வந்து வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹாபிக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து வந்திருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பட்ஜீஸ் அப்படிங்கிறப்ப வாங்குறப்ப வந்து மோஸ்ட்லி வந்து அது ஒரு காமனான பெட்டு, ஒரு வேர்ல்டுலேயே வந்து ரொம்ப ஃபேமஸான பெட்டுன்னு சொல்லலாம் பட்ஜீஸு. ஸோ இந்த மாதிரி வந்து வாங்குறப்பவே வந்து எப்படி ஒரு அடல்ட் பேர் வந்து வாங்கலாம், அதை வந்து வாங்குறப்ப பேர் வந்து இது வந்து அடல்ட் தான் அப்படிங்கிற மாதிரி எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறப்ப தான் வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாகவே நான் சொல்ல போகிறேன். ஸோ எல்லோரும் வந்து க்ளீனாக கவனிங்க, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட இன்னொரு சேனல் அமேசிங் வைரல் ஃபேக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனலும் இருக்குது. அதையும் போய் மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிப்பாங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணிப்பாங்க. அதில் எல்லாமே ஃபேக்ட்ஸ் அந்த மாதிரி ரிலேட்டான வீடியோஸ் வந்து நிறையவே நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். மறக்காமல் அந்த சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டோம்னா ஜென்ரலாகவே ஒரு பட்ஜெட் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா, ஒரு பிகினராக நீங்கள் போய் வாங்க போகிறீங்கன்னா பேசிக்காகவே வந்து எக்கச்சக்க கடையிலையும் சரி இல்லை ஒரு மார்க்கெட்லேயும் சரி பட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சிக்ஸை தான் வந்து மேக்ஸிமம் வந்து சேல் பண்ணுவாங்க. எதனால் அப்படிங்கிற பார்த்தோன்னா சிக்ஸை வந்து அதை மெயின்டைன் பண்ணி அதை அடல்ட் ஆக்கி அவ்வளோ தூரம் வந்து யாருமே வந்து மெனக்கெடுக்க மாட்டாங்க. எதனாலும் பார்த்தோன்னா எக்கச்சக்கமாக செலவாகும். லைக் வந்து ஒரு சிக்கு வந்து அடல்ட் ஆகிறதுக்கு வந்து ஒரு 8 to 9 months கிட்ட ஆகும் பட்ஜெட் எடுத்துக்கிட்டோம்னா. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ராஃபிட் பார்க்குற ஒரு ப்ரீடராக இருக்கீங்கன்னா எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிக்கு வந்துருச்சுனாலே மேக்ஸிமம் 2 மாதம் தான். ஸோ அந்த 2 மாதம் நெஸ்ட் அவுட் ஆகி ஒரு 1 month கிட்ட வந்து வச்சுட்டு அது அப்படியே வந்து சேலுக்கு வந்துடும். ஸோ சேலுக்கு வர்றதை வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கப்போ வந்து நீங்கள் வந்து நான் புதுசாக வாங்குகிறேன் ப்ரோ, எனக்கு வந்து முட்டை வைக்கணும், உடனே வந்து முட்டை வச்சிடணும், உடனே வந்து மேட் ஆயிடணும், எனக்கு வந்து சிக்ஸ் எல்லாம் பார்க்கணும் ஆசையாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு வந்து வெயிட்டிங் அப்படிங்கிற வந்து இருக்கவே இருக்காது. உண்மையிலே சொல்லப்போனால் பொறுமை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நிறைய பேருக்கு எக்கச்சக்கமாக ஈவன் வந்து நான் வந்து ஃபிஞ்சஸ் ஆகினப்பே வந்து அப்படி தான். ஸோ நான் வந்து ப்ரீட் எடுக்கவே கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து வெயிட்டிங் பீரியடுங்கிறது வந்து ஒவ்வொரு பேர்ட்ஸ் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட ஏஜ் வந்து இதில் ரொம்பவே முக்கியமாக வந்து இருக்குது. எதனால் அப்படிங்கிற பார்த்தா ஒரு செமி அடல்ட்னாலேயும் ப்ரீட் பண்ண முடியும், அடல்ட்னாலே வந்து ப்ரீட் பண்ண முடியும். பட் எதில் வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டியான சிக்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அடல்ட்டு தான். என்ன பிரச்சனை அப்படிங்கிற பார்த்தோன்னா செமி அடல்ட் அந்த ஸ்டேஜில் வந்து ப்ரீட் ஆயிரும், முட்டையும் வச்சிரும். பட் என்னன்னா வந்து இன்ஃபர்டைல் அந்த அன்ஃபர்டைல் எக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து கரு இல்லாத முட்டைகள் தான் வந்து நிறையா இருக்கும். லைக் வந்து அதுலேருந்து வந்து உங்களுக்கு சிக்ஸ் வராது, மேக்ஸிமம் வந்து வர சான்ஸ் கிடையாது. 5 eggs போட்டுச்சுன்னா அதில் வந்து ஒரு 3 அந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறனால தான் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா அடல்ட் ஸ்டேஜ் ரீச் பண்ணுற வரைக்கும் அவங்களோட பேர்ட்ஸ் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுட்டு அடல்ட் ஸ்டேஜ் ரீச் பண்ணதுக்கப்புறம் வந்து சேர்த்து போட்டு ப்ரீட் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ நீங்கள் ஒரு பிகினராக போய் வாங்குறப்போ வந்து உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து சிக்ஸாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. 1 மாதம் ஆகும், 2 மாதம் ஆகும். இதில் இன்னொரு பிரச்சனை அது நீங்கள் வாங்கிட்டு வந்து சிக்ஸே வந்து ஒரு 2 மாதம் இல்லை மேக்ஸிமம் ஒரு 4 மாதம் ஓடுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ப்ரீட் ஆகிறதுக்கு வந்து இன்னும் 2 மாதம் எடுக்கும் செமி அடல்ட் ஆக. இதுவே நீங்கள் வந்து அடல்ட் ஆகி ப்ரீட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து நீங்கள் அதை பராமரிக்கிற இதே வந்து ஒரு 7 மாதம் கிட்ட ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கப்போ இந்த லென்த்தான பீரியடில் வந்து உங்களால் வந்து பொறுமை காக்கவே முடியாது சத்தியமாக. இது வந்து எல்லாருக்குமே நேச்சுரலாக நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒன்று தான். லைக் வந்து வாங்கினோடனே வந்து ப்ரீட் ஆகிடணும், குட்டி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும். அது தப்பே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து டேரெக்டாக போய் அடல்ட் தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அடல்ட் சூஸ் பண்ணி வாங்கலாம், சொல்லி வச்சு வாங்கலாம். ஸோ ஒரு ப்ரீடர்கிட்ட வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து சொல்லி வச்சு வாங்கலாம். இல்லைனாலுமே வந்து நீங்கள் ஒரு பெட் ஷாப்லலாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் கேட்பாங்க. ஒரு சிக்ஸுக்கும் அடல்ட்டுக்கும் வந்து ஒரு 100 rupees to 100 to 150 rupees வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ வந்து நீங்கள் சொல்லி வச்சு நீங்கள் வாங்குறது வந்து பெஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் ஓகே. நான் வந்து பார்த்தோன்னே அடல்ட் எப்படி அப்படிங்க சூஸ் பண்ணி வாங்குறேன்னா முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஐரிங் தான்.
ஸோ எப்போயுமே நீங்கள் பட்ஜீஸில் வந்து ஒரு அடல்ட் நான் வாங்க போகிறேன் ப்ரோ அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நோட் பண்ண வேண்டிய ஐரிங் தான். ஸோ இந்த ஐரிங் என்ன பார்த்தோன்னா அதோட கண் வந்து 6லேருந்து செமி அடல்ட் ஸ்டேஜ் முடிய வந்து பலன்னு பிளாக் கலரில் இருக்கும் நார்மலாக பட்ஜீஸ்க்கு. இதுவே வந்து அதோட அடல்ட் ஸ்டேஜ் ரீச் ஆகிடுச்சுன்னா அந்த ஐரிஸ் அந்த கண்ணை சுற்றி வந்து ஒரு வலையை வந்து வர ஆரம்பிக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறி ஒரு பக்கா அடல்ட் ஆனதுமே வந்து அந்த ஐரிங்கோட கலர் வந்து ஃபுல் கிரேயாக இருக்கும். அந்த மாதிரி வந்து மாறும்போது தான் வந்து ஃபுல்லாக வந்து அது கிரேயாக மாறிடும். அந்த ஐரிங் வந்து மேக்ஸிமம் வந்து அது ஒயிட் டு கிரே அந்த ஒரு கலர் காம்பினேஷனில் வந்து இருக்கும். என்ன ஆகும்னா ஃபுல் பிளாக்காக இருக்க கண்ணு வந்து நம்மளோட கருவிலி மாதிரியே வந்து அது சுருங்கி கருப்பு கலராக இருக்கிறது சுருங்கி அதை சுற்றி ஒரு வட்டம் வரும். ஸோ அந்த வட்டம் தான் வந்து ஐரிஸ் அப்படிங்கிறத சொல்கிறது. ஸோ அது வந்து ஃபுல்லாக ஒயிட்லேருந்து கிரேக்கு மாறிடுச்சுனாலே வந்து இது வந்து அடல்ட்டு அப்படிங்கிறது வந்து நீங்கள் யோசிக்காமல் யார்ட்டையும் கேட்காம நீங்களாகவே எனக்கு இந்த பட்ஜெட் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாங்கிடலாம். இது போக வேறு என்ன ப்ரோ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா முக்கியமானது சிரினா எதுவும் கிடையாது. நம்மளோட பட்ஜீஸோட வாய்க்கு மேலே இருக்க 2 ஹோல் இருக்கும்ல, அந்த 2 ஹோல் இருக்க இடத்துல வந்து ஒரு கலர் இருக்கும். ஜென்ரலாக நீங்கள் வந்து சிக்ஸ் வாங்கினீங்கன்னா வந்து ஒன்று ரோஸ் கலரில் இருக்கும், இல்லைனா வந்து ஒரு பேல் ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ இதுவே வந்து நீங்கள் வந்து அடல்ட்டில் ஒரு மேல் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பக்கா ப்ளூவாக இருக்கும், டார்க் ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபீமேலே வாங்குறீங்கன்னா ஃபுல் ஒயிட் இல்லைனா வந்து ப்ரௌன் அப்படிங்கிற மாதிரி கலரில் இருக்கும். இது 2 தான் வந்து மேக்ஸிமம் கலரில் இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு அடல்ட் பட்ஜீஸ் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்க வந்து ஐரிங். ஸோ அந்த ஐரிங்கில் இருக்க ஐரிஸ் வந்து ஃபுல்லாக அந்த கருவளையத்தை சுற்றி ஒரு வளையம் வந்திருக்கும். ஸோ அந்த கருமொழியை சுற்றி ஒரு வளையம் வந்திருக்கும். ஸோ அந்த வளையம் வந்து ஃபுல் கிரே ஆகிருக்கும். இது வந்து மேக்ஸிமம் வந்து அந்த பட்ஜீஸ் வந்து ஒரு 8 மாதத்துக்கு மேலே 8லேருந்து அதுக்கு மேலே இருக்க பட்ஜீஸ் தான் வந்து அந்த மாதிரி மாறும். இன்னொன்று வந்து அது ஸோ சிரியில் வந்து மேலுக்கு வந்து ஃபுல் ப்ளூவாக மாறிடும், ஃபீமேலுக்கு வந்து ஒயிட் இல்லைனா ப்ரௌன் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடல்ட் வந்து சூஸ் பண்ணி வாங்குறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிற பார்த்தோன்னா ப்ரீடிங் வந்து ஓரளவு வந்து கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம், வேகமாக பேர் ஆகும். அது போக வந்து சப்போஸ் ப்ரீட் ஆகிட்டாலுமே வந்து ஒரு குவாலிட்டியான சிக்ஸை வந்து நீங்கள் அதில் எடுக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் சிக்ஸு வாங்கி அது மேல் ஃபீமேலான்னு கண்டுபிடிக்கிறக்குள்ளேயும் வந்து பெரும்பாடாயிரும். எதனாலும் பார்த்தோன்னா சிக்ஸ்லேருந்து ஒரு 2-3 மாதம் கிட்ட ஆனால் தான் வந்து சிரியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகும். இங்கே சிக்ஸிலேருந்து அடல்ட்டுக்கு வர வரைக்குமே வந்து கலர் வந்து நிறையா சேஞ்சஸ் ஆகும். இந்த மாதிரி இருக்கனால மேக்ஸிமம் ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா நீங்கள் அடல்ட் பேர்ட் வந்து சூஸ் பண்ணி வாங்கி ப்ரீட் பண்ண வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இது போக வந்து நான் ஆல்ரெடி பேர்ட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன் ப்ரோ, என்கிட்ட வந்து ஒரு காலனி மாதிரி இருக்குது, நிறைய பேர்ட்ஸ் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன் 6. ஸோ இதில் வந்து அடல்ட் வந்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா லாஸ்ட்டாக பார்க்குறது பிஹேவியர். ஸோ பிஹேவியர் தான் ஒரு மேல் அடல்ட்டோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னா ஹெட் பாப் பண்ணும், அதே மாதிரி தலையை எப்படியே ஆட்டிக்கிட்டே வந்து ஃபீமேல் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கான மேட்டிங் டான்ஸ்லாம் பண்ணும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சு இது வந்து பிஹேவியர் நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் இதை பார்த்து வந்து ஒரு மேல் பட்ஜி ஒரு அடல்ட் ஆகிருச்சு அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் பிஹேவியர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ ஓவராலாக வந்து ஜென்ரலாக வந்து நிறையவே பேசியிருப்பேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அடல்ட் நீங்கள் கண்டுபிடிக்கணும் ஒன்று ஐரிங்கு, இன்னும் வந்து சீரியஸ் தான் நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ புதுசாக மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்து புதுசாக பட்ஜெட்ஸ் வாங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக நீங்கள் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோவை தவிரவே வந்து நிறைய எக்கச்சக்க வீடியோஸ் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து எக்கச்சக்கமாக அப்லோட் ஆயிருக்கு. ஸோ அதையும் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுத்து இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே. ஸோ அதையும் வந்து கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயே என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கேயே உங்களோட கொஸ்டின்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். வேறு ஏதாவது ஒரு டாப்பிக்கில் வீடியோ வேணுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.